We'll get started here. Okay, a couple of minutes. We'll see how many more people join in. We'll start. Guys, hope you guys are able to remember what I've solved in the morning. So we know it's an 8x8 chessboard, correct? So let's get started, people. Let's not wait any more time. Let's get started. And we know this, it's an 8x8 chessboard. So we're going to start like that. So we know this is a
chessboard. Okay, it's a chessboard which is 8x8. So which means what we understand is like it is an 8x8 chessboard. We understand there's 8 vertical as well as 8 horizontal lines, correct? So the number of rectangles that we're going to get is going to be what? You know, when it's a 3x5, we got 4 vertical and 6 horizontal lines. Similarly, when it is 8 vertical and 8 horizontal lines, we'll get 9 lines which is vertical and 9 lines which is horizontal. Sorry people, it was my son who was just getting involved. I'm sorry. So it is 9 into 8. From 9 we'll have to choose a couple of lines, so that becomes a rectangle. So out of 9 we'll have to choose 2. Okay, so how many ways can we do it? 9 factorial divided by 2 factorial into 7 factorial into 9 factorial divided by 2 factorial into 7 factorial. Got it? So it is nothing but what? 36 into 36, which is 1296. 1296 rectangles. Probably we did this in the afternoon. Okay, next question. How many ways can 5 boys and 5 girls sit around a circular table when no 2 girls may be together? So we finished this yesterday itself, I believe. So we're going on to the next question. Two people always want to sit together. 6 people sit around a circular table where a couple of people always want to sit together. How many ways can they sit? So, is it 48? A couple of people always want to sit together, okay? A couple of people always want to sit together. It's going to be like this. So, it's a circular arrangement wherein a couple of people always want to sit together. So there are 6 people. 1, 2, 3, 4, 5, 6. 6 people sit around a circular table if 2 people always want to sit together, which means a couple of people always want to sit together. These 2 people always want to sit together. If this is going to be the case, when 2 people always want to sit together, how many ways this can be done is, even if they are saying they are, but these 4 people can arrange in 4 factorial ways that they wish. Into these people can be AB or BA. 2 factorial arrangement. So it's going to be 24 into 2, which is 48 ways. Okay, clear? Good. People have done it. Next question. How many ways can 6 people sit around a circular table if 2 people do not want to sit together? 6 people do not want to sit together. It should be 72. Couple of people doesn't want to sit together. It's going to be number of ways the 6 people can sit is going to be 6 factorial divided by 6, which is 5 factorial. The answer is going to be 5 factorial around a circular table. This 5 factorial 120, you know, people sitting together is 48. We found it in the last question. So this is going to be 120 minus 48, which is 72. It. Next, how many ways can 6 people sit around a circular table if 2 people do not sit together? This we finished just now. How many ways can 4 boys and 4 girls sit around a circular table when no 2 boys sit together? When no 2 boys sit together, what's the answer? 4 boys and 4 girls when no 2 boys sit together.
No two boys sit together. Yeah, it's obvious it's going to be 144 ways. So we know how many ways can four boys and four girls sit around a circular table and no two boys sit together, which means four boys and four girls, okay? So we have four boys and four girls. We know no two boys sit together, which means the girls have to make sure that no two boys are sitting together, okay? So 4, 5, 6, 7, 8. So girls have to make sure that no two boys are sitting together. So the first girl is fixing herself here. So she can occupy only one way. Only one way she's going to sit. So other three girls can occupy three ways, okay? There's a girl here, and there's a girl here, and there's a girl here. So they can sit in three factorial ways, as they wish, three factorial ways. Now the boys can sit in between them. Okay, boy, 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 boy. They can sit in four factorial ways. Answer is 3 factorial into 4 factorial, which is 6 into 24, which is 1.4. That's the answer. So good job. Next question. How many ways in which 7 Americans and 7 British people can be sitting on a chair? So no 2 Americans are consecutive. These problems are not, we finished yesterday. So next question. Number of ways in which 8 persons can be seated around a circular table. All shall not have the same neighbors in any two arrangements. All shall not have the same neighbors in any two arrangements. All shall not have the same neighbors in any two arrangements. Try giving me the answer for this question. Any idea? See, what is the understanding is 8 persons be seated around a circular table, all shall not have the same neighbors in any two arrangements. No, 7 factorial kadaiyadhu. All shall not have the same neighbors in Sulikan. Just think.
Oh, it's not one. It's not one. Think. When will you get two neighbors to the same arrangement? Same neighbors in any two arrangements. When will you get that? Good. I think Madan has got it right. See, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா இதுல பாருங்க நம்பர் ஆஃப் பீப்புள் ஒரு மட்டுமே எயிட். ஓகே, ஐ ஜஸ்ட் வாண்ட் டு சி இஃப் சம் ஒன் கேன் கிவ் கிவ் தி ஆன்சர். சி, த்ரீ, ஃபோர், செவன், எயிட், எயிட் பீப்புள் இருக்காங்க. ஸோ இப்போ ஏ இங்கே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பி இங்கே இருக்காங்கன்னா, சி இங்கே இருக்காங்கன்னா, டி இருக்காங்கன்னா, இ இருக்காங்கன்னா, எஃப் இங்கே இருக்காங்கன்னா, ஜி இங்கே இருக்காங்க, ஹெச் இங்கே இருக்காங்க. சரியா, இங்கே ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்கு. இதுவே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மிரர் இமேஜ் கிரியேட் பண்ணுறோம். நீங்கள் மிரர் இமேஜ், இது ஜஸ்ட் தி மிரர் இமேஜ் எப்படி தெரியும்னா, இது ஏ இங்கே இருந்துச்சுன்னா பி, ஹெச், தென் வில் ஹவ் ஜிஆர், வில் ஹவ் எஃப்ஆர், வில் ஹவ் இஆர், வில் ஹவ் டிஆர், வில் ஹவ் சிஆர். இப்படி இருக்குமா? இப்போது இந்த அரேஞ்ச்மெண்ட்டில் தான் என்ன ஆகும்னா, ஏக்கு பியும் ஹெச்யூ நேபர்ஸ், ஏக்கு பியும் ஹெச்யூ நேபர்ஸ், சிம்லர்லி ஏக்கு இங்கே பியும் ஹெச்யூ நேபர்ஸ். கரெக்டா? அதே மாதிரி இப்போ ஏக்கு வந்து பிக்கு வந்து சியும் சியும் ஏவும் நேபர்ஸ். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பிக்கு சியும் ஏவும் நேபர்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால், மிரர் இமேஜில் மட்டும்தான் இப்போ என்ன ஆகும்னா, லெஃப்ட் ரைட்டுங்கிறது ரைட் லெஃப்ட் ஈக்குவலாக அந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் வருது. ஸோ நோ டூ நேபர்ஸ் இன் எனி அரேஞ்ச்மெண்ட், வி ஹவ் த சேம் நேபர்ஸ் இன் எனி அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு கேட்டால், ஈக்குவலாக எல்லா அரேஞ்ச்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஒரு டைம் வந்துச்சுன்னா லெஃப்ட்டில் இன்னொரு டைம் வரும். ஓகே, ஸோ லெஃப்ட்டில் ஒரு டைம் வரும். ஸோ ஈக்குவலி வாட் ஹேப்பன்ஸ் இஸ், ஈக்குவலாக ரைட் சைடில் வந்துச்சுன்னா ஈக்குவலாக லெஃப்ட் சைடும் வரும். ஃபார் எவ்ரி அனிம் ஃபார் எவ்ரி எலிமெண்ட் இட் பி லைக் தட். இப்போ டிஇ இங்கே ஒன்று வந்துச்சுன்னா டிஜி சி இங்கே வருதா? சிமிலர்லி யூல் கெட் அன் அதர் பேட்டர்ன் வேர் சி வில் பி ஆர் அண்ட் இ வில் பி ஆர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் சி வில் பி ஆர் அண்ட் இ வில் பி ஆர். ஸோ ஆப்வியஸாக டு த ரைட் லெஃப்ட் வந்தது லெஃப்ட் ரைட் வரும். கரெக்டா? ஸோ எவ்ரி திங் தஸ் கொண்ட் பி அ கப்பல் ஆஃப் பாசிபிலிட்டிஸ், ரெண்டு டைம் ரெண்டு டைம் வரும். இப்போ நான் சே ஆல் ஷெல் நாட் ஹவ் த சேம் நேபர்ஸ் இன் எனி டூ அரேஞ்ச்மெண்ட்ஸ்னா, ஆக்சுவலாக எனி டூ அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி வரும், செவன் ஃபேக்டர்ல வேஸ் நேச்சுரலாக இட் கேன் அரேஞ்ச். எனி டூ அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் நம்மளுக்கு என்ன வரும், ஒரே ஒரு டைம் தான் அந்த மாதிரி வரணும். ஸோ ஒரு டைம் தான் வரணும்னா ரெண்டு டைம் வர்றதுக்கு பதிலாக ஒரு டைம் வரணும். ஸோ ஆல் தட் வி ஹவ் டு டூ இஸ் வாட், செவன் ஃபேக்டர் டிவைட் பை டூ. தட்ஸ் இட். ஸோ இயர் ஆன்சர் இஸ் செவன் ஃபேக்டர் டிவைட் பை ஃபைவ் டூ ஃபேக்டர். ஸோ இயர் ஆன்சர் இஸ் 5040 divided by 2. So your answer is 2520 arrangements. That's it. Okay, wow. So for every two arrangements, you'll get one arrangement. Hope you're able to understand what I'm telling you now. Clear? Is that okay? Are you guys able to understand? Yes, so this is what is the logic behind this. So for every two arrangements, you'll have one arrangement. Clear? Next question. Out of 10 flowers, different flowers, how many garlands can be made? Each garland consists of 6 flowers of different colors. 6 flowers of different colors.
Give me the answer. ஜஸ்ட் திங்க் நவீன், கரெக்டாக கரெக்ட் தானே யோசிங்க. பிரசாத் சேஸ், பிரசாத் சேஸ் 210. மற்றவங்க ஓடிசி அரேஞ்ச் பண்ணி போக பார்த்தீங்கன்னா, இப்போ 10 ஃப்ளார்ஸ்லேருந்து 10 ஃப்ளார்ஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீல் ஹவ் டு சூஸ் 6 ஃப்ளார்ஸ். ஓகே, 10 ஃபேக்டோரியல் டிவைட் பை 6 ஃபேக்டோரியல் இன்டு 4 ஃபேக்டோரியல். ஃப்ரம் 10 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஓன்லி டிஃப்ரெண்ட் கார்லண்ட்ஸ் கேன் பி மேட், ஈச் ஆஃப் கார்லண்ட் கன்சிஸ்டிங் ஆஃப் 6 ஃப்ளார்ஸ். ஸோ 6 ஃப்ளார்ஸ் ஃபார்ம் பண்ணோம்னா 10 ஃபேக்டோரியல் டிவைட் பை 4 ஃபேக்டோரியல், 6 ஃபேக்டோரியல் இன்டு 4 ஃபேக்டோரியல். இஃப் சி தி ஆன்சர் இஸ் சரி, ஆன்சர் இஸ் 210 டேன். ஓகே, இது வந்து பிக்கிங் மட்டும்தான். நவ் ஹோமனி கேன் பி ஃபார்ம், எவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும், கார்லன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும்னு கேட்டால், அண்ட் வி நோ 6 ஃப்ளார்ஸ் வச்சு எவ்வளோ கார்லன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும், வி நோ 5 ஃபேக்டோரியல் இன்டூ 2 ஃபேக்டோரியல் டிவைட் பை 2 ஃபேக்டோரியல் அரேஞ்ச்மெண்ட்ஸ். ஏன்னா வை சார் அப்படின்னு சொல்லி கேட்டால், கார்லன்ஸ் வந்து 6 கார்லன், இட்ஸ் 6 ஃப்ளார்ஸ், ஸோ இட்ஸ் கேன் பி சர்க்குலர் அரேஞ்ச்மெண்ட். அண்ட் 6ன்னு சொல்லும்போது வீல் ஹவ் ஹோமனி வேஸ் கேன் தி அரேஞ்ச் தம்செல்ஸ், 5 ஃபேக்டோரியல் வேஸ் டிவைட் பை 2 ஃபேக்டோரியல் எதுக்கு போட்டுறோம்னா, திஸ் இஸ் சிமிலர் டு வாட் அ நெக்லஸ். ஸோ ஆன்டி கிளாக் வைஸ், கிளாக் வைஸ் மூமெண்ட் இருக்காது, போத் வில் பி தி சேம். நம்ம சும்மா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்னு திருப்பி தான் பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் மூமெண்ட் கிடையாது, போன கொஸ்டின் மாதிரியே தான் இருக்கும். ஸோ அதனால் டிவைட் பை 2 ஃபேக்டோரியல் போகணும். லாஸ்ட் கொஸ்டின், திஸ் கொஸ்டின் இஸ் சிமிலர். ஸோ 5 ஃபேக்டோரியல் டிவைட் பை 2 ஃபேக்டோரியல். ஓகே, இட் இஸ் நத்திங் பட் வாட், 60 வேஸ். ஓகே, இட்ஸ் கோயின் பி 60 வேஸ். ஸோ யுவர் ஆன்சர் இஸ் கோயின் பி 12600. Okay, hope you're able to understand this. Arrangement 210. Okay, va neenga eppadi eduk mudiyum, selections is 210. How many ways it can be arranged as this thing? Okay, number of ways it can be arranged into 5 factorial by 2 factorial. Am I clear? புரிஞ்சா? ஃபர்ஸ்ட் 10 ஃப்ளார்லேருந்து 6 ஃப்ளார் நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ எவ்வளோ வேஸ்ட்ல சூஸ் பண்ண முடியும், இட்ஸ் அ ஃபர்ஸ்ட் கொஸ்டின். எவ்வளோ வேஸ்ட்ல சூஸ் பண்ண முடியும், 10 ஃப்ளார்ஸில் 6 ஃப்ளார்ஸ் சூஸ் பண்ணலாம். ஸோ அது எவ்வளோ வேஸ்ட்ல சூஸ் பண்ண முடியும் ஃபர்ஸ்ட் இப்போ? எஸ் ஸோ 10 ஃபேக்டோரியல் பை 6 ஃபேக்டோரியல் இன்டு 4 ஃபேக்டோரியல். ஓகே, ஃபர்ஸ்ட் திஸ் பிளேஸ், தென் வாட் வி டூ, அது ஒரு கார்லண்டாக பண்ணணும். கார்லண்டுன்னு சொல்லும்போது 6 ஃப்ளார்ஸில் ஹோமி அரேஞ்ச்மெண்ட்ஸ் கேன் பி ஃபார் டன். 6 ஃப்ளார்ஸ் வந்துட்டு கேன் கிவ் யூ 5 ஃபேக்டோரியல் டிவைட் பை 2 ஃபேக்டோரியல் அரேஞ்ச்மெண்ட்ஸ், சி 60 வேஸ். ஸோ 60 டிஃப்ரெண்ட் கார்லன்ஸ் கேன் பி ஃபார்ம். ஸோ யுவர் ஆன்சர் இஸ் கோன் பி 210 இன்டு 60. அம் ஐ கிளியர்? இஸ் இஸ் கிளியர்? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? எஸ், ஓகே, I think, okay, we have only this much. So we'll, I have another document, just give me a minute. We'll share another document with y'all. See, permutation, I've just made sure that we have a lot of questions for you to solve. Almost all type of me solve panilla. Just make sure that every type is solved here. So I think this is my third or fourth document that I'm sharing with y'all. Possibly Nathkali doesn't start panitruko. So it's going to be, so by the end of this, I think we would have done almost what is required for you. In fact, you know, requirement, higher level, because I wanted you to be
ஓப்பன் ஃபார் ஆல் தி கம்பெனிஸ் பிகாஸ் ஒரு கஷ்டமான கம்பெனியாக இருந்துச்சுனாலே வாட் தேர் கோயிங் டு சூஸ் இஸ் தே கோயிங் டு செட் டஃப் குவெஸ்சன் பேப்பர் இட்ஸ் கோயிங் டு பீ ஃப்ரம் பெர்மிட்டேஷன் காம்பினேஷன் ஒன்லி ஓகே ஸோ அவர் ஆலிகேஷன்ஸ் வச்சு தான் ஸோ தட்ஸ் வை ஸ்பெண்ட் அ லாட் ஆஃப் டைம் ஆன் பெர்மிட்டேஷன்ஸ் ஓகே So, how many ways can five prizes, 1, 2, 3, 4, 5, be given to five girls so that each girl gets one prize? Now, how many ways can five prizes be given to five girls? Anja, Basmati, five, huh? Each girl gets five prizes. Each girl gets one prize. How many ways can... 5 prizes, 1, 2, 3, 4, 5 be given to 5 girls. So, A, B, C, D, so that each one gets one prize. So, your answer is 5 factorial, correct? 5 per 5. Each girl gets one prize. 120 ways, 5 per 5, 5 factorial ways. So, how many ways can each girl get the first prize can be given to A or B? இந்த கொஸ்டின் எல்லாம் சம் கொஸ்டின்ஸ் ஆன் த சேம் டைப் ஸோ அதனால நீங்க இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லுங்க ஐம் நாட் கோயிங் டு சால்வ் தீஸ் டைப் யூ ஹேவ் டு கிவ் மீ தி ஆன்சர் ஃபைவ் கேர்ள்ஸ் ஈவன் ஃபைவ் ப்ரைஸஸ் தட் ஈச் கேர்ள் கெட்ஸ் அ ப்ரைஸ் ஸோ ஹவ் மெனி வேஸ் திஸ் இஸ் பாசிபிள் The first prize must be given to A or B. So, 5 பேர் இருக்காங்க. A, B, C, D, E இருக்காங்க. 5 prize இருக்கு. 1, 2, 3, 4, 5. The first prize should be given to A or B. So, A or B first prize கொடுத்தாங்கன்னா 2 வயசுல கொடுக்கலாம். சரியா? So, அப்போ 2 வயசுல A or B ல B எடுத்துக்கிட்டாங்கன்னா மிச்சம் 4 பேருக்கு 4 prize. So, 4 factorial ways. The answer is 2 into 4 factorial, which is 48 ways. Clear? Okay. Good. Next question. The five chairs, A wants to sit on second or third chair and B doesn't want to sit in fourth or fifth chair. See, ரெண்டு condition இருக்கு. So, there's a positive condition and also a negative condition. So, you'll have to always answer the positive condition first. அப்புறம் தான் negative-க்குள்ள போகணும். இது இருக்குன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நானே க்வெஸ்டின்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்க மாட்டேன் இட்ஸ் ஓகே ஆமாம் கண்டிஷன் கொலாய்ட் ஆனால் மட்டும் கேசஸ் போகலாம் போதும் இல்லை கண்டிஷன்லாம் கொலாய்ட் ஆகிறதுல ஸோ டோன்ட் போதர் கண்டிஷன் கொலாய்ட் ஆகாத போது வை டு யூ ஹேவ் டு கோ ஃபார் கேசஸ் ஜஸ்ட் டேக் இட் டைரக்ட்லி ஃபினிஷ் இட் நவீன் கலை வசுமதி ஆல் கிவிங் மீ ஆன்சர் எஸ் 24 யூ வாஸ் இஸ் இட் ஈதர் second or third chair so a ku rendu option irukku second or third chair b doesn't want to sit in third or fourth chair so rendu option la second or third la second ukandirupanga nu vechikalam appo a ku vandu two ways vandiruchu b vandu doesn't want to sit in 4 or 5 4 or 5 la ukkar mudiyadhu and already or seat vandu a occupy pandanga so there's only two ways in which b can occupy so a or two ways b is two ways then micha moonu per irukanga moonu space irukku so three factorial ways the answer is 4 into 3 factorial which is 24 4 into 26 24. I think Uday it's wrong. It's a mistake. So the answer is 24 ways. Next question. How many ways can 1, 2, 3, 4, 5 be given, 5 girls be given 5 prizes such that each girl gets 1 prize and the first prize cannot be given to A or B and second prize must be given to C. In the order la kuduthirundalum first positive condition la mudichirundhom. Okay. First you'll have to answer the positive condition. Then only comes back to the negative condition. The first prize cannot be given to A or B and the second prize must be given to C.
The answer is 1 into 2 into 3 factorial. So it's going to be 12 raised. Good, good. All of you got the answer right. Good job. The question is, C wants to sit 1, 2, 3, 4, 5. So C or 3 or C. Second person, the first person does not want to give A or B. Okay, first prize cannot be given to A or B. One prize on the C. Second, first prize cannot be given to A or B. Na A, B, C already or prize. So D or E. So E eduthukkirundhaangana micham innum moonu per irukanga moonu price irukku so 3 factor so it's going to be 12 years. Good, good, a lot of people answered. Next question. How many ways can 5 people sit in 5 chairs if girl A doesn't want to sit in first or second chair and girl B wants to sit in third or fourth chair? So again, negative condition first kuduthirukku doesn't mean that you'll have to take the negative condition first. Take the positive condition first, then answer the negative question, negative condition. Then answer with the negative. Okay, first answer the first positive condition, then go back to the negative. No, it's not 6th. Yavu, Yoshinga, Uday, correct, good. Uday, Mala, Yaro, Orthanglo, answer, Pneka, 24, good. Was that? Yeah, Kalai. Kalai, Uday, Sampath. Okay. Sridhar, Sampath, LR, 24, sorry, actually. Good. Answer for this is 24, correct? So, Anjipar, Rikanga. And girl B wants to sit third or fourth chair. So, girl B, current option, repeat. So, 1, 2, 3, 4, 5, left. She wants to sit in third or fourth chair. Third chair contact with Chikla. Girl A doesn't want to sit in 1 or 2. 1 or 2 Lukaram dear girl A. 3 is already occupied. So 4 or 5 other Lukaram. So 2 ways. So this is if a 4 Lukaram with Chikla, which a moon seat trick, moon pair trick, moon seat trick, moon pair trick. So 3 factorial ways. Which is nothing but 4 into 6, 24. Good. Sridhar, everyone is good. 6 persons, 6 tasks, okay? There are 6 tasks and 6 persons. Task 1 cannot be assigned to person 1 or 2. And task 2 must be... Okay, task 1 then render time kuduthirukku. Task 1 cannot be assigned to 1 or 2. Task 2 must be given to... Task 2 must be given to 3 or 4. Okay, wow. Task 1 cannot be given to person 1 or 2. Task 2 must be assigned to person 3 or 4. So every person is to be assigned one task, then how many ways can the task be assigned? No, all of you all know. No, yeah, Uday, I think he's got it right. Sampatha, Sampath also got it right. Many here. Oh, Uday has got it right. Now, Vasumati has got it right. Sampatha, Vasumati has got it right. Uday and Vasumati have got it right. Matam Vella Tappe. Sridhar, again, Neemla Tappada, Sridhar, I don't want extra put looking at. ஆறு டாஸ்க் இருக்கு ஆறு பேர் இருக்காங்க ஓகே டாஸ்க் ஒன் கேனாட் பி நெகட்டிவ் கண்டிஷன் கிடையாது ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் கண்டிஷன் டாஸ்க் ஒன் கேனாட் பி அசைன் டு பர்சன் ஒன் ஆர் டூ இது ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடாது டாஸ்க் டூ மஸ்ட் பி அசைன் டு பர்சன் டூ ஆர் த்ரீ ஆர் ஃபோர்
ஸோ 1, 2, 3, 4, 5, 6 னு 6 பேர் இருக்காங்க. ஸோ டாஸ்க் டூ மஸ்ட் பி அசைன் டு 3 or 4. ஸோ டாஸ்க் டூ வந்து ரெண்டு பேருக்கு 3 or 4க்கு அசைன் பண்ணலாம். ஸோ லெட்ஸ் அஸ்யூம் 3க்கு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம் டாஸ்க் டூ. டாஸ்க் ஒன் கெனாட் பி அசைன் டு 1 or 2. ஸோ 1 or 2க்கு டாஸ்க் ஒன் கிடையாது. 3 இஸ் ஆல்ரெடி ஆக்குபைட். ஸோ மிச்சம் எத்தனை பேர் கொடுக்க முடியும்? 3 பேர் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், 4 or 5, 6. ஸோ 3 வேஸில் கொடுக்கலாம். டாஸ்க் ஒன் வந்து 3 பேரில் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். 3, 4, or 5, or 6. லெட்ஸ் அஸ்யூம் 5 கொடுத்துட்டோம்னு வச்சுக்கலாம். So, how many tasks do we have? 1, 2, 3, 4, 4 tasks is for 4 people are there. 4 tasks and 4 people. It can be arranged in 4 factorial ways. So, our answer is 6 into 4 factorial, which is 144. Okay, 144 ways. Okay. See, people, I have a request. Now, once I put my link, no, every day, link in the class, kind of link put on it. என்ன பண்ணுறீங்கன்னா ஷேர் இட் பிளேஸ்மெண்ட் ரெப், ஸ்பெஷலி ஷேர் இட் இந்த பிளேஸ்மெண்ட் ரெப் குரூப் ஆல்சோ. ரீசன் வை ஐ டெல் யூ தட் இஸ் நிறைய டைமில் வந்து பிளேஸ்மெண்ட் ரெப்ஸ் குரூப்பில் அவங்களுக்கே தெரியாதனால தே நாட் ஷேரிங் இட் த கிளாஸ். பாசிபிளி நிறைய பேர் வந்து மெயில் பார்க்குற ஹேபிட் இல்லாமல் இருக்கலாம், அந்த ரீசன்லாம் இருக்கலாம். தட்ஸ் வை ஐம் டெல்லிங் யூ. ஓகே, ஐ டோன்ட் நோ ஹவ் மெனி பீப்புள் ஆர் இன்ட்ரெஸ்டட் இன் தீஸ் செஷன்ஸ், பட் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, பீப்புள் ஹூ ரியலி வாண்ட் டு சிட் இன் செஷன்ஸ், தே டோன்ட் ஐ டோன்ட் வாண்ட் தெம் டு மிஸ். ஐ டோன்ட் பாதர் அபவுட் ஹவு மெனி பீப்புள் சிட் இன் மை செஷன், பட் what you take out of my session is something very important for me. So adanal even if it's 2 people who are going to sit in the session, I'm going to be very concerned about those 2 people. So adanal na enna pannuvena, whatever happens, I'm very happy because I see repeated names. That is very sufficient for me. I see in Kalai coming in, I see Arvind coming in, I see Uday coming in, Masumuti, then we have Sridhar and we have Suraj. So the same names are coming back again and again. இது வந்துச்சுன்னா போதும், தட் இஸ் சஃபிஷியன்ட் ஃபுல். அண்ட் ஐ டோன்ட் பாதர் அபவுட் மதன் இஸ் ஆல்சோ தேர், யாகூ ஹூமோர் இஸ் கமிங் அண்ட் ட்ரைங் டு கான்ட்ரிபியூட் சம் பர்த் ஆல் ஆஃப் யூர். ஸோ யூ கேஸ் இட் கான்ட்ரிபியூட்டிங். ஸோ இஃப் யூர் ரியலி இன்ட்ரெஸ்டட், இதே மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா தேர் மிஸ்ஸிங் அவுட்னா தட் இஸ் வேர் மை கன்சர்ன்ஸ். ஓகே, இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் மீ டு லுக் அட் பீப்புள் ஹூ ஆர் ரியலி வாண்டிங் இட். இஃப் தே வாண்ட் இட், லெட் தம் கமெண்ட்ஸ் இட். அதுக்கு அந்த குரூப்லலாம் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அவங்க ஷேர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தேர் ஷேர் இட் வித் ஏ கிளாஸ், இட் வில் பி ஹெல்ப்ஃபுல் ஃபார் எனி ஒன் ஆஃப் தி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் குவெஸ்டின், how many ways can ABCDE can occupy 5 chairs if A wants to sit in second or third and B doesn't want to sit in first or second? இங்கே தான் கண்டிஷன்ஸ் என்ன ஆகுது, கொலாய்ட் ஆகுது. ஓகே, ஹியர் இஸ் வேர் த கண்டிஷன் ஸ்டார்ட்ஸ் கொலாய்டு. இங்கே இந்த க்வெஸ்சன் நம்ம முடிச்சோம்னு நினைக்கிறேன். 1 செகண்ட். Okay, this is where the question starts. Okay, இல்லை இந்த க்வெஸ்சன்ஸ் எல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். ஓகேவா, தட் இஸ் இன்னைக்கு மத்தியானமே நான் கொடுத்துட்டேன், அதனால லெட்ஸ் நாட் பாதர் அபவுட் தீஸ் கான்வர்சேஷன் கொலாடிங் க்வெஸ்சன்ஸ் அண்ட் இதெல்லாம். இந்த 8 பேஜ் க்வெஸ்சன்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், சரியா? ஸோ லெட்ஸ் நாட் பாதர் அபவுட் தட், யூ கேன் ஆல்சோ சால்வ் இட். ஸோ வில் ஸ்கிப் தெம் அண்ட் கோ ஆன் டு தீஸ் க்வெஸ்சன்ஸ். ஓகே, வில் ஸ்கிப் தெம் பிகாஸ் விவ் ஆல்ரெடி டன் தோஸ் க்வெஸ்சன்ஸ் ஆஃப்டர்நூன். நான் டிக்டேட் பண்ணிட்டேன் அதை உங்களுக்கு. எங்ககிட்ட மெட்டீரியல் இல்லை ஃபுல் இருக்கு, ப்ரெசன்டேஷன் இல்லை ஃபுல் இருக்குன்னு சொல்லி ஸ்டார்ட் டிக்டேட்டிங் தம் டு யூ. ப்ராபப்ளி யூ ஹவ் ஃபினிஷ்ட். ஸோ அதனால் அடுத்தது இதுக்கு போயிடலாம். ஹவு மெனி வேஸ் கேன் அ கமிட்டி ஆஃப் 4 பீப்புள் பி செலக்டட் ஃப்ரம் அ குரூப் ஆஃப் 7? ஸோ கிவ் மீ தி ஆன்சர் திஸ். ஹவு மெனி வேஸ் அ குரூப் ஆஃப் ஃப்ரம் கம் குரூப் ஆஃப் 7 பீப்புள், ஹவு மெனி வேஸ் கமிட்டி ஆஃப் 4 பீப்புள் கேன் பி செலக்டட், ஹவு மெனி வேஸ் கேன் பி டன்? ஸோ ஹவு மெனி வேஸ் கேன் யூ டூ தட்? 7 பீப்புள் இருந்து 4 பீப்புள் யூ ஹேவ் டு பிக். Correct. So our answer is going to be what? Which is 35. So 35. Clear? Good. Very good job. Next. How many ways can I select a committee of 5 members from 10 people? From 10 people. How many ways can this be done? 252. So Vasanthi, Om Prasant, and Matan, good, 252 ways. Next question. From a group of 5 boys, women, and 7 men,
how many different committees consisting of two men and three women, two women and three men can be formed? From five women and seven men, two women and three men have to be selected. How many ways can this be possible? So, anji women lende rendu women so choose pannu. So, 5 factorial divided by choose 2 women. So, other 3 will be an unchosen group. Plus, 7 women lende 3 men edukku. 3 factorial, if you take them, the other 4 will be the group. Okay. So, what is your answer for that? Sorry, I just forgot it. It's into. So it's not plus, okay? It's multiplication. I'm sorry. It's my mistake. Okay? Multiplication. 350. So your answer is going to be what? 10 into 35, which is 350. 350 ways. Great. Here, 5 consisting. How many committees of 5 consisting of 3 men and 2 women can be formed? From 8 men and 6 women. From 8 men and 6 women, 3 men and 2 women have to be selected. How many ways is possible? How many committees can be possible? See, ipo vandute plus multiplication eppadi theriyunona, this is formed as a single committee. Okay, idu vandu or team ah form pannuva, it's more of a team. Okay, or team form panna porom with these people. So, over team form panna porona, it's always into multiplication. Okay, va? So, ipo idhe vishayathe, if they had said at least one person, at least 3 women, abin ketirundanga, at least 3 men kuda, abin solli solirundanga, appo neenga enna pannalana, over perspective ah eduthukalam. Ipo 2 women and at least 3 men, abin solirundanga. How many different committees consisting of 2 women, consisting of 2 men and 3 women indru padala, how many different committees can be formed with at least 3 women, 3 men nu kuduthirundhaanga andha edathula neenga enna pannalam 3 men pottu appra 4 men pottu appra 5 men podradhukku idhukulla addition panikalam because this is a team and this is a team and this is a team andha edathula plus podukalam but whenever it's coming into ore or team na create pandranga it's just multiplication okay va so in the question la From 6 men, 8 men and 2 6 women, 3 men and 2 women are taken. Eight factorial divided by three into six factorial divided by two factorial into four factorial. Yes. So you get what? 56 into 15, which is 840. Okay. 840. Good job. All of you all got it right. Good job. Ippo in the question, at least 2 men to be considered. So, neengale solunga in the question answer. 5 women and 7 men. A committee 4 is to be constituted. If at least 2 men have to be taken into consideration. Can be 2 men, 2 women, or it can be 3 men, 1 woman,
or it can be all four men. Okay, in the options irukku. So two men eduthaangana, two men two women edutha 5 factorial divided by rendu women edutha 3 women will be on the other side into 7 men lende 2 factorial into 5 factorial plus 5 factorial divided by 1 women into less, what do you get? 7 factorial divided by 4 factorial into 3 factorial. That will be your answer. So what is that you get? So 10 into 21 plus 10 into 21 plus 5 into 35 plus 35. So we read it as 210 plus 175 plus 35. I think 210, 420 is your answer. Answer should be 420. So Thiago, good job. Shant, good job. Surekha, good job. Uday, Basumati. 840 kadaiyadhu, 420. Okay. So 840 pona question, I guess. Okay. That is your answer. Okay. Till now, I believe everyone has finished. Now gets into the, can we add all men and then solve? Can we add all men and then solve? All men nu podla and all men potune 4 men nu potune in case neenga total irundhu subtract pandradha irundhuchina ipo neenga enna pannalam 4 per choose pandradhula 7 people irundhu 4 people choose pandradhu eppadi calculate pannalam idhuve eppadi pannalana 7 people irundhu 4 people choose pannalam 7 illa total 5 plus 7 12 12 members irundhu 4 members choose pandradhukana possibilities evlondradha paathutu அதுலேருந்து வாட் யூ கேன் ப்ராக்டிஸ் வி நோ இட்ஸ் டூ மென் டூ விமன்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு டூ மென் டூ விமன் அப்புறம் த்ரீ மென் டூ விமன் ஒன் விமன் அப்புறம் ஃபோர் மென் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஸோ வி கேன் ஆல்சோ லுக் அட் ஒன் மேன் த்ரீ விமன் ஆல் ஃபோர் விமன் அது ரெண்டையும் கண்டுபிடிச்சு கூட இப்போ என்ன சொல்ல வரேன்னா இப்போ 7 பேர் இப்போ இதே இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா பாசிபிளி நிறைய பேர் புரிஞ்சிருப்பீங்கன்னு என்ன சொல்ல வரேன்னு இதே இடத்துல இப்போ என்ன பண்ணியிருப்பீங்கன்னா 12 பேர்லேருந்து 7 பேர் 4 பேர் சூஸ் பண்ணணும்னா வினோ 12 ஃபேக்டர் டிவைட் பை 4 ஃபேக்டிங் 8 ஃபேக்டர் அந்த 4 பேர் எப்படியெல்லாம் இருக்கலாம்னு கேட்டிங்கன்னா வினோ 4 பேருமே விமனாக இருக்கலாம் இல்லை 4 பேருமே கேன் பி மென் ஆல் 4 கேன் பி 1 விமன் அண்ட் யூ கேன் ஹவ் 3 மென் ஓகே 1 விமன் அண்ட் 3 விமன் மென் ஆர் கேன் பி 2 விமன் அண்ட் 2 மென் ஆர் கேன் பி 3 விமன் அண்ட் 1 மென் அண்ட் யூ கேன் ஹவ் எனி திங் எல்ஸ் அலாங் வித் திஸ் ஐ டோன்ட் திங்க் ஸோ இவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஓகே ஆல் மென்னும் போட்டாச்சு ஆல் விமனும் போட்டாச்சு ஒரு விமன் மூணு மென் ரெண்டு விமன் ரெண்டு மென் மூணு விமன் ஒரு மென் யா வீவ் டன் திஸ் ஸோ இப்போ இந்த அஞ்சில் வி வாண்ட் தீஸ் த்ரீ வாட் இஸ் இட் டூ மென் டூ விமென் வேர் இஸ் இட் அது போடலையா ஓகே டூ மென் டூ விமென் ஒன் விமென் த்ரீ மென் த்ரீ விமென் ஒன் மேன் அண்ட் ஆல்சோ ஃபோர் மென் இந்த நாலும் நம்மளுக்கு தேவைப்படுது கரெக்டாக இது மட்டும் இல்லை சாரி திஸ் இஸ் நாட் ரிக்குயர்ட் ஃபார் திஸ் இது மூணும் தேவைப்படுது நம்மளுக்கு இது மூணும் தேவைப்படுது இதர் வி கேன் ஃபைண்ட் தீஸ் த்ரீ தட் இஸ் வாட் வி ஃபவுண்ட் ஆர் இஸ் வாட் வி கேன் சே இதை கண்டுபிடிச்சு ஃப்ரம் தேர் வி கேன் சப்ராக்ட் திஸ் அண்ட் திஸ் இதை ரெண்டு சப்ராக்ட் பண்ணால் கூட வி வில் ஸ்டில் கெட் த சேம் ஆன்சர் ஓகே வி கேன் சப்ராக்ட் திஸ் ஓகே இது பார்த்தீங்கன்னா 12 ஃபேக்டோரியல் பை 4 ஃபேக்டோரியல் இன்டூ 8 ஃபேக்டோரியல் 4 விமன் சூஸ் பண்ணும் 4 பீப்புள் சூஸ் பண்ணுவோம் ஸோ இட் இஸ் நத்திங் பட் 12 11 10 9 24 ஸோ இட் கிவ்ஸ் மீ 5 5 45 45 495 ஸோ இந்த 495 மைனஸ் ஆல் விமன் சூஸ் பண்ணோன்னா வில் கெட் வாட் ஆல் விமன்னா 4 விமன் சொன்னோன்னா 5 4 விமன் சூஸ் பண்ணுவோம் 5 ஃபேக்டரி 4 ஃபேக்டரி இன்டூ 1 ஃபேக்டர் இஸ் ஈக்குவல் டு 5 வேஸ் 5 வேஸ் தான் பண்ண முடியும் அண்ட் 1 விமன் சூஸ் பண்ணணும்னா 5 ஃபேக்டரியல் டிவைட் பை 1 ஃபேக்டரியல் இன்டு 4 ஃபேக்டோரியல் இன்டு மென் வந்து 3 7 ஃபேக்டோரியல் டிவைட் பை 3 ஃபேக்டரியல் இன்டு
4 factorial. So the answer is going to be 5 into 35. So 5 into 35 is going to be 3 men. Okay, 3 men and 24. So 3 men. 175. So 175. Total only women, sir. I don't know this. So I'm not getting it correctly. So I'm getting 175 plus 5, it's 180. So 180 subtract now 495 minus 180 for the 315 over. But it's not working out. No, something is wrong. Maybe I've missed out something. Whatever issue is there. I should have got the right answer, but something is gone wrong. Okay, we'll come back to this question, okay? கடைசியில் முடிச்சதுக்கப்புறம் இது கரெக்டாக வருமா இல்லையான்றது நம்ம செக் பண்ணலாம். பிகாஸ் ஐ டோன்ட் வாண்ட் வேஸ்ட் டைம் ஆன் திஸ் க்வெஸ்சன் பிகாஸ் நம்மளுக்கு ஆல்ரெடி ஆன்சர் கிடைச்சிச்சு. வி வர் ஜஸ்ட் டிபேட்டிங் ஆன் திஸ் ஓகே. ஸோ வில் கம் பேக் டு தட் க்வெஸ்சன். இப்போ பார்க்கலாம். ஹவு மெனி வேஸ் கேன் 5 சாக்லேட்ஸ் பி டிஸ்ட்ரிபியூட்டட் டு 3 பீப்புள் 3 சில்ட்ரன் 5 சாக்லேட்ஸ் பி டிஸ்ட்ரிபியூட்டட் டு 3 சில்ட்ரன் கேட்டிருக்காங்க. ஸோ இட் இஸ் ஆல்மோஸ்ட் லைக் 5 சாக்லேட்ஸ்ன்னு சொல்லும்போது 5 சாக்லேட்டும் ஒரே மாதிரி சாக்லேட் ஓகே. 5 சாக்லேட்டும் ஒரே மாதிரி சாக்லேட். ஸோ 5 சாக்லேட் வந்து 3 பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். 3 பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ எவ்வளோ வேஸ்ட்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணலான்னு கேட்டிருக்காங்க. ஹவு மெனி வேஸ் கேன் 5 சாக்லேட்ஸ் பி டிஸ்ட்ரிபியூட் டு 3 பீப்புள் ஓகேவா. ஸோ அந்த 5 சாக்லேட்ஸை நம்ம எவ்வளோ வேஸ்ட்ல 243 3/5 இல்லைம்மா 3/5 இப்போ நீங்கள் அதுக்கு தான் ஆன்சர் சொல்லிட்டு இருந்தீங்களோ 3/5 அப்படி கிடையாது. 5 சாக்லேட்ஸ் பி டிஸ்ட்ரிபியூட் டு 3 சில்ட்ரன். ஸோ அந்த 3 சில்ட்ரனுக்கு எப்படியெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலான்னா நீங்கள் பாருங்கள். 3 சில்ட்ரன் இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு சைல்டு இருக்காங்க, செகண்ட் ஒரு சைல்டு இருக்காங்க, தேர்ட் சைல்டு இருக்காங்க. அதுவும் கிடையாது, 5C3 கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒரு சைல்டு இருக்காங்க, செகண்ட் ஒரு சைல்டு இருக்காங்க, தேர்ட் ஒரு சைல்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த 5 சாக்லேட்டை எப்படியெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாலும் 500 டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாமா இல்லாட்டி 140 சூஸ் பண்ணலாமா இல்லாட்டி 230 சூஸ் பண்ணலாமா இல்லாட்டி என்ன பண்ணலாம் 113 சூஸ் பண்ணலாமா 113 சொல்லலாமா இல்லை 221 போடலாமா அப்புறம் 311 போட்டாச்சு. ஸோ 221 போட்டாச்சு, 212 போட்டாச்சு, அப்புறம் 005. இஸ் தேர் எனி அதர் மெத்தட் இன் விச் யூ கேன் டூ தட்? இல்லை 60 கிடையாது. எனி அதர் மெத்தட் இன் விச் யூ கேன் டூ திஸ்? எனி அதர் மெத்தட்? 5 ஒருத்தர் கொடுத்து மிச்சம் யாருக்குமே ரெண்டு பேருக்கும் ஒன்று கொடுக்காம இருக்கலாம். இல்லை ஒருத்தருக்கு ஒன்று கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு 4 கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு ஒன்று கொடுக்காம இருக்கலாம். இல்லை முதல் ஆளுக்கு 2 கொடுத்துட்டு ரெண்டாவது ஆளுக்கு 3 கொடுத்துட்டு மூணாவது ஆளுக்கு ஒன்றும் இல்லை. இல்லை முதல் ஆளுக்கு 1, ரெண்டாவது ஆளுக்கு 1, மூணாவது ஆளுக்கு மட்டும் 3, இல்லாட்டி 1, 2, 1, 1. இஸ் தேர் எனி அதர் பாசிபிலிட்டி ஃபார் திஸ்? இல்லை தானே. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் பாருங்கள். 500 எவ்வளோ வயசில் அரேஞ்ச் ஆகும்? 500 ஃபர்ஸ்ட் ஆளுக்கு 5, அடுத்த ஆளுக்கு 0, அடுத்த ஆளுக்கு 0 இருக்கலாம். இல்லாட்டி என்ன பண்ணலாம், செகண்ட் ஆளுக்கு 5, ஃபர்ஸ்ட் ஆளுக்கு 0, தேர்ட் ஆளுக்கு 0, இல்லை லாஸ்ட் ஆளுக்கு 5, முதல் ஆளுக்கு 0, லாஸ்ட் ஆளுக்கு 0. ஐ மீன் இட் கேன் பி டன் இன் 3 வேஸ் கரெக்டா. ஸோ 500 ஹவு மெனி வேஸ் கேன் யூ கிவ் இட்? 3 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 2 ஃபேக்டோரியல் விச் இஸ் கிவிங் நத்திங் பட் ஹவு மெனி வேஸ் கேன் யூ கிவ் இட்? 3 வேஸ் கொடுக்கலாமா? 3 வேஸ் கொடுக்கலாமா? கேன் இட் பி டிஸ்ட்ரிபியூட் 3 வேஸ்? 500 3 வேஸில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாமா? ஸோ தென் 140 திஸ் கேன் பி அரேஞ்ச் இன் 3 ஃபேக்டோரியல் வேஸ் விச் இஸ் 6 வேஸ் கொடுக்கலாம். 6 வேஸ் ஏன்னா 140 104 140 104 041 410 மாறி மாறி கொடுக்கலாம். ஸோ 6 வேஸ் கொடுக்கலாம். 230 ஆல்சோ கேன் பி கிவன் இன் 3 ஃபேக்டோரியல் வேஸ் விச் இஸ் 6 வேஸ் ஓகே. கேன் யூ கிவ் இட் திஸ் வே? புரிஞ்சா? இப்போ 113 எவ்வளோ வேஸில் கொடுக்கலாம்? 113 can be given as 3 factorial divided by 2 factorial. Am I able to, am I making you guys understand? So, evlo ways kudukalam? 3 ways kudukalama? 3 ways kudukalama? Finally, 221. 221, how many ways can I give? 221, can I give it as 3 factorial divided by 2 factorial, which is nothing but 3 ways? Yes? So, total evlo ways in the 5 chocolates be distributed among 3 children. Similar things, okay, when they are getting distributed. How many ways can I do it?
21 ways. I can give it 21 ways. Am I okay? Am I clear? Are you guys able to understand what I'm telling you? 21 ways. Is that clear? So if in the 21 ways, the distribution is the answer. We are going to build up. Okay? These questions are very high. High level ko nariya questions in the market. Similar products when they are given to distribute to so many number of people. Okay, similar products. I'm doing it both. Either can I write it as and the moon pair every Kruklangana and the chocolate Kruku and the chocolate 1, 2, 3, 4, 5 and the chocolate. Okay, yes, and the chocolate. So moon pair Kurukurada, even Glikone, even Glikarente, even Glikarente, it being Krukla or else. இங்க ஒன்று போட்டு இங்க ஒன்று இங்க ஒன்று சரி இங்க ஒன்று கொடுக்காம ஹோப் யூ ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐம் டெல்லிங் ஜஸ்ட் எ மினிட். ஸோ அந்த ஸ்பிளிட்டிங்க எப்படி கொடுக்கலாம்னா ஐ கேன் கிவ் இட் லைக் திஸ் ஆல்சோ 0 0 0, விச் மீன்ஸ் இங்கே என்ன இருக்குன்னா இந்த அஞ்சும் ஒருத்தர் கொடுத்துட்டு மிச்சம் அவங்க ரெண்டு பேர் கொண்டு கொடுக்காம இருக்கலாம். I can do that also. Or I can say what? I can say what? Inga oru thirukku, appuram inga ipdi kudukalam. I can do any number of ways I can do it. Correct? Can I do it like this? Can I do it like this? Ipdi pannalam la. So, idhe vandute can I say this? And anju perukku, moonu perukku, and anju chocolate ipdi kudukalam endradha enoda understanding idhu. Okay va? So, this can be written as if you have vishayangal irukku paatha 1, 2, 3, 4, 5, 6, 7. Okay? This 7 can be arranged in how many ways? 7 factor ways I can distribute. Correct? 7. Idhila, evlo similar entities? 1, 2, 3, 4, 5. 5 factorial divided by in the partitions 1 and 2 divided by 2 factorial. Can I do it like this? 7 factorial divided by 5 factorial into 2 factorial. Answer in our then parana 7 into 6 divided by 2. Answer is what? 21. Clear? Breathe and I know. Breathe and I know. Are you guys able to understand what I'm telling you? Sir, in the 21, I'm going to do this. I'm going to do this. Just removing this. இது ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஓகே திஸ் பார்ட் ஐம் கோன் ரிமூவ். ஓகே திஸ் பார்ட் ஐம் கோன் ரிமூவ். இன்கேஸ் காப்பி பண்ணுறதா இருந்துச்சுன்னா காப்பி பண்ணி வச்சுருங்க. ஷலா ரிமூவ் இட் ரிமூவ் திஸ் எஸ் ஓகே. ஸோ என்ன சொல்ல வரேன்னா 5 chocolates. ஓகே 5 chocolates 1 2 3 4 5. ஸோ கேன் ஐ சே அந்த அஞ்சு பேர் வந்து ஏ பிளஸ் பி பிளஸ் சி மூணு பேருக்கு வந்து ஐ லவ் டு கிவ் 5 chocolates. கரெக்டா? ஏ பிளஸ் பி பிளஸ் சி கேன் பி கிவன் 5 chocolates. கரெக்ட்? ஸோ திஸ் ஏ பிளஸ் பி பிளஸ் சி ஐ கேன் டேக் திஸ் அஸ் ஏ. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா இது எப்படி அரேஞ்ச்மெண்ட் கொடுக்குறேன்னா சிமிலர் என்டிட்டிஸ் இது சிமிலர் இது சிமிலர் இது சிமிலர். கரெக்டா? ஏ பிளஸ் பி பிளஸ் சி இஸ் ஈக்குவல் டு 5. ஸோ இதை நான் என்ன பண்ணுறேன்னா 1 2 இந்த மாதிரி பார்ட்டிஷன் பண்ணலாம். இவருக்கு ஒன்று, இவங்களுக்கு ரெண்டு, இவங்களுக்கு ரெண்டு, இந்த மாதிரி சொல்லலாம். இல்லாடி வாட் கேன் ஐ டூ, இந்த அஞ்சு பேருக்கு மூணு பேருக்கு ஒருத்தர் ஒருத்தரை கொடுத்துட்டு நாலாவதாரத்துக்கு ஒன்று, அஞ்சாவதாரத்துக்கு ஒன்று இப்படியும் கொடுக்கலாம். ஆர் ஐ கேன் டூ வாட் 1 2 3 4 5. முதல் ஆளுக்கு ஒன்றும் இல்லை, லாஸ்ட் ஆளுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டாவது ஆளுக்கு மட்டும் அஞ்சும் கொடுக்கலாம். ஓகே இப்படியும் கொடுக்கலாம். ஆர் கேன் ஐ டூ வாட் ஐ கேன் டூ எனி நம்பர் ஆஃப் வேஸ் ஐ கேன் டூ இட். கரெக்டா? ஆனால் என்ன அர்த்தம்? அந்த அஞ்சு சாக்லேட் டிஸ்ட்ரிபியூட் ஆகும் ஒன்று மூணு பேருக்குள்ள. சரியா? ஸோ இந்த ஏ பிளஸ் பி பிளஸ் சியை தான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன், இந்த பாக்ஸ் பாக்ஸாக போட்டுருக்கேன். இஸ் ஈக்குவல் டு 5. கரெக்டா? ஸோ இதை நான் எப்படி எழுதலாம், எப்படி எழுதலாம்? 1 2 3 1 2 3 4 5 6 7 அலாங் வித் பார்ட்டிஷன். அந்த பிளஸ் சைனோட சேர்த்து எவ்வளோ பிளஸ் சைன்ஸ் இருக்கு? 2 பிளஸ் சைன்ஸ். அதுதான் இந்த ரெண்டு பார்ட்டிஷன். ரெண்டு பிளஸ் சைன்ஸ் தான் ரெண்டு பார்ட்டிஷன். So 1, 2, 3, 4, 5, plus 6, 7. This can be arranged in 7 factorial ways divided by similar items is 5 factorial into partitions is 2 factorial. Yes? Clear? So it is nothing but what? Yes, definitely.
இதுக்கப்புறம் நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் இந்த சீரிஸ். ஸோ ஒரு ஆன்சர் இஸ் 7 × 6 / 2, ஆன்சர் இஸ் 21. கிளியர்? இப்போ புரிச்சா? ஸோ 21 வேஸ் திஸ் கேன் பி டிஸ்ட்ரிபியூட்டட். எஸ் கேட் லெவல் குவஸ்டின்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி மெத்தட் தான் சால்வ் பண்ணுவோம். ஓகேவா? ஈஸியா? ஐ ஏபிள் டு ஃபைண்ட் இட் ஈஸி? நோ, சிம்பிளாக இருக்கா? நெக்ஸ்ட் குவஸ்டின் போகலாமா? எப், நெக்ஸ்ட் குவஸ்டின். ஹவுனி வேஸ் கேன் 15 சாக்லேட்ஸ் பி டிஸ்ட்ரிபியூட்டட் டு 4 சில்ட்ரன்? ஓன்லி வென் சிம்லர் ஐட்டம்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டட். யா, ஓன்லி வென் சிம்லர் ஐட்டம்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டட். This would work only for similar items are getting distributed, either chocolates or something like breakfast or anything like that. Okay? So, neengle paaping, ippa paaping, and I'm evlo evlo, enna mari questions ella id apply panna mudiyum. I've got some 15 questions here, like 10 or 15 questions irukku. Ella indha mari type questions da, neengle paaping eppadi use pannalam. Okay? Chinna chinna changes oda you can see that. Okay? How many ways can 15 chocolates be distributed to 4 children? If you have 4 children, na A plus B plus C plus D is equal to 15. கரெக்டா? ஏ பிளஸ் பி பிளஸ் சி பிளஸ் டி இஸ் ஈக்குவல் டு 15. அப்போ இது எப்படி நம்ம பண்ணலாம்? அந்த 15ன்றதை 1, 2, 3, 4, ஒரே நிமிஷம், இந்த குவஸ்டனுக்கு மட்டும் நான் இந்த பாக்ஸ் போட்டுக்கிறேன், மற்ற குவஸ்டனுக்கெல்லாம் போடணும். 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. ஸோ மூணு பார்ட்டிஷன், இப்படி இப்படி இப்படின்னு போட்டுக்கலாமா? 1, 2, 3. எஸ். ஸோ எப்படி போடலாம் பார்ட்டிஷன்ஸ்? இங்கே மூணு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஸோ டோட்டலாக எவ்வளோ என்ட்ரிடியூஸ் வரும்? இது 15 பிளஸ் இது 3. இட்ஸ் நத்திங் பட் திஸ் 15 பிளஸ் 1 பிளஸ் 2 பிளஸ் 3. நம்பர் ஆஃப் பிளஸ் சைன்ஸ், நம்பர் ஆஃப் பிளஸ் சைன்ஸ் என்ன இருக்கும்? 1, 2, 3. அந்த பார்ட்டிஷன் தான். இந்த ஏ பிளஸ் பி பிளஸ் சி பிளஸ் டி இஸ் 15மா, அது தெரிஞ்சிச்சு. பிளஸ் நம்பர் ஆஃப் பார்ட்டிஷன்ஸ், 1, 2, 3. ஸோ டோட்டலாக எவ்வளோ ஃபேக்டோரியல்? 18 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 15 ஃபேக்டோரியல் விச் வில் பி த சேம் இன்டூ 3 ஃபேக்டோரியல். கிளியர்? Your answer is 18 × 17 × 16 / 6. So answer is 17 × 80 × 72 × 3. So our answer would be 816. Clear? Simple? Okay. How easy the question got over? என் பார்ட்டிஷன் ஒன்றுமே இல்லைம்மா. பார்ட்டிஷன் நம்ம வந்து எப்படி வேணாலும் பிரிக்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏ பிளஸ் பி பிளஸ் சி பிளஸ் டி, இதில் 15 சாக்லேட் 4 சில்ட்ரன் சொல்லிட்டேன்ல, 4 சில்ட்ரன்னே நீங்கள் போட்டுருங்க ஏ பிளஸ் பி பிளஸ் சி பிளஸ் டின்னு. ஓகேவா? இஸ் ஈக்குவல் டு 15. ஓகே, அந்த 15 நான் போட்டேன்னா அந்த 15ல பார்ட்டிஷன் நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இந்த பிளஸ் சைனை தான் நான் இந்த பார்ட்டிஷனாக போட்டிருக்கேன். பார்ட்டிஷன் நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த டயக்ராம் வரையணுன்றதுல நம்பர் ஆஃப் பிளஸ் சைன்ஸை வந்து இது கூட கூட்டினீங்கன்னா போதும். ஸோ 18 ஃபேக்டோரியல் divided by 15 factorial, similar items of 15 factorial into 3 factorial. Okay, similar items. இது நியாபகம் வச்சுக்கணும். இந்த 15 எதுக்கு வருதுன்னா, சரி, இந்த 15 ஆர்டிகல், 15 சாக்லேட், ஓகே, இன்ட்டு 3 ஃபேக்டோரியல். 3 ஃபேக்டோரியல் இஸ் டிஃப்ரெண்ட் அடிஷன். ஓகே, இப்போ இதில் ஒரு முக்கியமான பார்ட்டை நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, ஏ பிளஸ் பி பிளஸ் சி பிளஸ் டின்னு சொன்னால, ஸோ ஏஸ் வேல்யூ ஷுட் பி கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு 0 அங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஏஸ் வேல்யூ கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு 0 இங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். அதை நான் போடல பாருங்க. கிரேட்டர் தேன் ஒரு ஈக்குவல் டு 0 அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நான் 0 ஒருத்தருக்கு ஒன்று கூட கொடுக்காம பண்ணலாம்ல. இந்த 15 நான் என்ன பண்ணுறேன், 0000 ஒருத்தருக்கும் ஒன்று கொடுக்காம 15 ஒருத்தருக்கே கொடுக்கலாம்ல. ஸோ இட் ஸ்டார்ட்ஸ் வித் 15. அந்த 4 பீப்புளுக்கு எப்படி போகலான்னா, 15 000 இதுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது. கரெக்டாக? ஸோ அ மினிமம் ஆஃப் 0, இட் ஷுட் பி கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு 0. 0 இஸ் ஆல்சோ அ பாசிபிலிட்டி. அப்படி இடத்துல இது யூஸ் பண்ணலாம். 0 இஸ் ஆல்சோ அ பாசிபிலிட்டி. அப்படி தான் நான் கண்டிஷன் எடுத்திருக்கேன். கிளியர் இல்லை? புரியுது இல்லை நான் என்ன சொல்லியிருக்கேன்னு? ஸோ 0 இஸ் ஆல்சோ அ பாசிபிலிட்டி. ஸோ இட்ஸ் கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு 0. அதை நான் போடல. போன குவஸ்டன்ல பாருங்க, தி ஆன்சர் ஷுட் பி வாட்? ஏ பிளஸ் பி பிளஸ் சி இஸ் ஈக்குவல் டு 15னா, ஏ பிளஸ் பி பிளஸ் சி ஈச் என்டிட்டி இஸ் கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு 0. ஓகே, இஸ் ஈக்குவல் டு 15. ஓகே, தட் இஸ் வென் யுவர் ஆன்சர் இஸ் 18 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 3 ஃபேக்டோரியல் இன்டு 15. கிளியர்? நெக்ஸ்ட் குவஸ்டின் போகலாமா? நெக்ஸ்ட் குவஸ்டின், ஹவு மெனி வேஸ் கேன் 12 சாக்லேட்ஸ் பி டிஸ்ட்ரிபியூட் அமௌங் 3 சில்ட்ரன் தட் ஏ கெட்ஸ் அட்லீஸ்ட் 2 சாக்லேட்ஸ்? இப்போ எதுக்கு நான் அது கிரேட்டர் தேன் ஈக்குவல் டு 0 போட்டேன்றது இப்போ புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன். ஏ கெட்ஸ் அட்லீஸ்ட் 2 சாக்லேட்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஏ கெட்ஸ் அட்லீஸ்ட் 2 சாக்லேட்ஸ்னா,
12 chocolates be distributed among 3 children. Just carefully listen. 3 children irukanga. A, B, C. Okay, va? 3 perkula 12 chocolate distribute pandranga. And idhula enna solta? A should be greater than, get at least 2. At least 2 da enna artham? Minimum of 2 adu kadaikkanum illa adu kuda adhigama varum. Correct ah? Appo this can be greater than or equal to 0. Idhu can be greater than or equal to 0. But A motta enna greater than or equal to 2 ah irukum. Okay thana? So abdi irundhuchuna this can be written as in the 2 and subtract pannitana what do I get is A plus B plus C. Nammalku idu eppo apply panna mudiyumna all should be greater than or equal to 0 appo da apply panna mudiyum. Everything should be greater than or equal to 0 appo da apply panna mudiyum. So appo idu 0 kondu varanum na enna pannuvom indha 2 na vandu ipo enna pannanum idhukku kuda subtract panikalam. So when I subtract with this what happens is it automatically indha rendu vandu poiduchu nu artham. Sir A sa subtract pannu A should be greater than should be at least 2 nu soltaangle sir. So A should be at least 2 na enna artham na இந்த இடத்துல என்ன வரணும்னா ஏ இஸ் கிரேட்டர் தென் ஈக்குவல் டு 0 னா போடும்போது இங்க 0 இங்கேயும் 0 னா போடுறேன் அது மூலமா இதுல சப்ராக்ட் பண்ணிட்டேன் ஏ பிளஸ் பி பிளஸ் சி இஸ் ஈக்குவல் டு 10 னு போட்டேன் சரியா இஸ் ஈக்குவல் டு 10 ஏன்னா அந்த 2 வந்து நான் இங்க கூட சப்ராக்ட் பண்ணிடுறேன் ஓகே இந்த இடத்துல வாட் வில் ஹேப்பன் இஸ் ஆல் 3 ஆர் கிரேட்டர் தென் ஈக்குவல் டு 0 னு வந்துச்சு சரியா இது 0 ஆ இருந்தாலும் வாட் இஸ் இட் இம்ப்ளிமெண்டட் இஸ் வாட் இஸ் அப்ளைங் இஸ் இது 2ங்கிற ஆன்சர் தான் 2ங்கிற ஆன்சர் தான் கடைசியில ஆன்சர் கிடைச்சதுக்கு அப்புறம் ஏட வேல்யூ 0 ஆ இருந்துச்சுன்னா இட் இஸ் அண்டர்ஸ்டுட் 2 ஆகுது மிச்சம் வச்சிருக்கு ஸோ அட் மீன்ஸ் ஏ இஸ் ஈக்குவல் டு 2 அர்த்தம் புரியுது அந்த 2 வந்து ஏக்கு தான் போகுதுன்னு அர்த்தம் சரியா இஃப் இன் கேஸ் ஏட வேல்யூ 10 இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அதோட ஆக்சுவல் வேல்யூ என்ன 10 பிளஸ் 2 12 அர்த்தம் ஓகேவா பட் தேர் நாட் பாதர்ட் அபவுட் ஏஸ் வேல்யூ தனித்தனியாக கேட்க மாட்டாங்க பட் என்ன அண்டர்ஸ்டாண்டிங்னா அந்த 2 இனிஷியலாகவே நான் சப்ராக்ட் பண்ணிடுறேன் ஸோ இப்போ அப்ளை பண்ணலாம் இப்போ நம்ம பண்ணுறது அப்ளை பண்ணலாம் பண்ணலாமா எஸ் ஸோ நவ் வாட் ஹேப்பன்ஸ் வாட் பி த ஆன்சர் ஃபார் திஸ் நவ் ஸோ 3 சாக்லேட்ஸ் வந்து ஐ மீன் 12 சாக்லேட்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகணும் ஸோ அப்போ ஆப்வியஸாக அதில் 10ங்கிறது நமக்கு தெரியும் எவ்வளோ ப்ளஸ் சைன்ஸ் இருக்குது 2 ப்ளஸ் சைன்ஸ் இருக்குது ஸோ ஆன்சர் இஸ் வாட் 12 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 2 ஃபேக்டோரியல் இன்டூ 10 ஃபேக்டோரியல் ஆன்சர் இஸ் 66 ஹவ் மெனி வேஸ் கேன் 12 சாக்லேட்ஸ் பி டிஸ்ட்ரிபியூட்னா 66 வேஸ் So 66 ways this is possible. Clear? Easier ka? Are you guys able to follow? Easier ka? Interesting apodala in this place. I believe it's going interesting. ஸோ ஜஸ்ட் தட் கொஞ்சம் கொஞ்சம் அடிஷன்ஸ் கொஞ்சம் கஷ்டமான க்வெஸ்சன்ஸ் இந்த நேச்சுரலாக பார்த்துருந்தா இந்த கொஸ்டினெல்லாம் ஆன்சர் பண்ணுறது கஷ்டம் யூ ஸ்டார்ட் ஃபீலிங் லைக் ஓகே திஸ் இஸ் கெட்டிங் வெரி டஃப் ஃபார் மீ ஐ ஆம் நாட் ஏபிள் டு ஹேண்டில் க்வெஸ்சன்ஸ் ஆர் பிகமிங் டஃப் ஃபார் மீ அப்படின்னு நினைப்போம் பட் நவ் வென் யூஸ் திஸ் டெக்னிக் இட் லுக்ஸ் வெரி சிம்பிள் ரைட் கரெக்ட் ஸோ ஓகே அதே மாதிரி இப்போ அடுத்த க்வெஸ்சன் போகலாமா ஓகே அவனி வேஸ் கேன் 20 சாக்லேட்ஸ் பி டிஸ்ட்ரிபியூட் அமௌங் 4 சில்ட்ரன்ஸ் இஸ் தட் A gets at least 1, B gets at least 2, C gets at least 3 and D gets at least 4. இப்போ இந்த க்வெஸ்சனை கரெக்டாக பண்ணிடுறீங்களா பார்க்கலாம் பண்ணிட்டீங்கன்னா யூ கைஸ் ஆர் கெட்டிங் மாஸ்டர்ஸ் பிகமிங் மாஸ்டர்ஸ் இன் திஸ் டெக்னிக் ஹவ் மெனி வேஸ் கேன் 20 சாக்லேட்ஸ் பி டிஸ்ட்ரிபியூட் டு 4 சில்ட்ரன் ஸோ தட் A gets at least 1, B gets at least 2, C gets at least 3 and D gets at least 4. நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள் கிடைக்காட்டி நான் ஐல் டூ இட் கலை சார் 286 மற்றவங்க 26 சார் 20 ஃபேக்டோரியலா சி ஓகே 100 பாருங்க நான் இப்போ கிளியராக பண்ணுறேன் ஏ பிளஸ் எத்தனை பேர் இருக்காங்க 4 சில்ட்ரன் ஸோ ஏ பிளஸ் பி பிளஸ் சி பிளஸ் டி ஓகேவா இஸ் ஈக்குவல் டு 20 இங்கே என்ன சொல்லிட்டா ஏ ஷுட் அட்லீஸ்ட் கெட் 1 ஸோ ஏ ஷுட் பி கிரேட்டர் தேன் ஈக்குவல் டு 1 பி ஷுட் அட்லீஸ்ட் கெட்
2. So B should greater than or equal to 2. C should get at least 3. So A greater than or equal to 3. D gets at least 4. So A greater than or equal to 4. So ipo enna pannano, we'll have to make it greater than or equal to 0. So A plus B plus C plus D becomes what? Is equal to greater than or equal to 0. A greater than or equal to 0. B greater than or equal to 0. C greater than or equal to 0. And D greater than or equal to 0. 0 பண்ணணும்னா என்ன பண்ணணும், இதெல்லாத்தையும் இது கூட சப்ராக்ட் பண்ணணும் கரெக்டா. ஸோ 20 மைனஸ் 7 9 10 ஸோ இட்ஸ் கொண்டு பி 10 கரெக்டா, கிரேட்டர் தன் ஈக்குவல் டு 0 இட்ஸ் கொண்டு பி 10. ஸோ இப்போ ஆன்சர் என்ன வரும், 13 ஃபேக்டோரியல் டிவைடட் பை ஹோமஸ் டு பிகெட் 10 ஃபேக்டோரியல் இன்ட்டு 3 ஃபேக்டோரியல் கிளியர். ஸோ ஒரு ஆன்சர் இஸ் 13 இன்ட்டு 10 12 இன்ட்டு 11 டிவைடட் பை 6. Okay, correct then, 10, 13 factorial into 10 into, correct then, did I do anything wrong? No, right? Then you get the point. I'm sorry, 2, correct, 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 I'm sorry. This is the answer, okay. So our answer is going to be, correct, correct, breathe. So 11 into 12, 2, 22, 22 into 13. 22 into 13 is nothing but 286. Good job, Kale. Good job. 13 factorial, 10, inga 10 irukla, 10 plus number of plus signs. Number of plus signs in the 10 plus 11, 12, 13. So 13 factorial divided by 10 factorial into 3 factorial. Okay, number of, other than I said, 13, inga rithi epdi poduvinga? 0, 0, 0, 0, 0. 6, 7, 8, 9, 10. Okay, 10. So 4, 10 are there. Inga partition epdi podinga? 3 pirikkanum. 1, 2 and 3. So 1, 2, 4 people pirikkanum. 1, 2, 3 and 4. Okay. So 8 is going to be what? 4 partitions are pirikkum, 3 partitions, 4 people pirikkum bodhu what happens? You will get 10 of this and 11, 12, 13. So 13 factorial divided by 3 factorial into 10 factorial. Okay, wow. That's your answer. Clear? Purinchala, easy la. Next question polama. Okay, next question. How many ways can 100 chocolates be given to, 100 similar chocolates be distributed to A, B, C, D, E? So that A gets at least 2, B gets at least 5, C gets at least 10, and D gets at least 12. So E gets at least 15. Okay, 5 pair irukanga, 5 pair ku distribute panu. So evlo ways la panuvinga? A plus B plus C plus D plus E is equal to 100. So A gets at least 2, B gets at least 5, C gets at least 10. D gets at least 12 and E gets at least 15. So it should be greater than or equal to 15. Okay. Is equal to what? 15, 27, 37, 42, 44. It becomes 56. 56. So what is your answer? 4 plus signs. 60 factorial divided by 56 factorial into 4 factorial. Clear? Good job. Good job. That is the answer. 60 factorial divided by 56 factorial into 4 factorial. Good, good. And the answer.
ஓகே தானே? Shall we go to the next question? Good job, good job. Yarla Pandinglo. Okay. Find the natural solution of the equation a plus b plus c plus d. See, multiplication pathi I'm not bothered, okay? I'm just wanting the factorial answer. உங்களுக்கு இந்த மாதிரி factorial answer கிடைச்சிருந்துச்சுன்னா அதுதான் ஆன்சர். இதுதான் ஃபேக்டோரியல் ஆன்சர். இது கிடைச்சிருந்துச்சுன்னா வெல் அண்ட் குட். ஓகே, 60 ஃபேக்டோரியல் டிவைட் பை 56 ஃபேக்டோரியல் இன்டு 4 ஃபேக்டோரியல், அது கிடைச்சுன்னா போதும். நாட் பாதர் அபவுட் தி கால்குலேஷன். இந்த கொஸ்டின் பாருங்க, ஃபைண்ட் த நேச்சுரல் சொல்யூஷன் நம்பர் சொல்யூஷன் ஆஃப் தி ஈக்குவேஷன் ஏ பிளஸ் பி பிளஸ் சி பிளஸ் டி இஸ் ஈக்குவல் டு 35. இதுக்கு நீங்கள் ஆன்சர் சொல்கிறீங்களா பார்க்கலாம், எத்தனை பேர் சொல்கிறீங்களா? நேச்சுரல் நம்பர் சொல்யூஷன் ஆஃப் தி ஈக்குவேஷன் ஏ பிளஸ் பி பிளஸ் சி பிளஸ் டி இஸ் ஈக்குவல் டு 35, இதுதான் லாஸ்ட் கொஸ்டின். ஓகேவா நவீன்? ஓ ஃபாஸ்ட்டாக பாஞ்சிட்டீங்க, எனக்கு தெரியும் இதுதான் ஆன்சர் வரும் போடுவீங்கன்னு. வசந்தும் அதே தான் போட்டீங்க. நோ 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 நோ, ஒரே ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுச்சு. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமாக, திஸ் வேர்ட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தே கால் இட் நேச்சுரல் நம்பர்ஸ். ஸோ நேச்சுரல் நம்பர் சொல்யூஷன் சொல்லும்போது நேச்சுரல் நம்பர்ஸ் ஸ்டார்ட் ஃப்ரம் ஒன் ஒன்லி, ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? அரவிந்தும் தப்பாக போட்டிருக்கீங்க. ஸோ நேச்சுரல் நம்பர்ஸ் வந்து ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்மளுக்கு ஜீரோனா தான் ஒர்க் அவுட் ஆகும், கரெக்டா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல அவங்க கொடுத்துருக்குறது என்ன, ஏ பிளஸ் பி பிளஸ் சி பிளஸ் டி ஈக்குவல் டு 35, வேர் ஈச் ஒன் இஸ் அட்லீஸ்ட் ஒன்ன்றது கொடுத்துருக்காங்க. ஏன்னா நேச்சுரல் நம்பர்ஸ், ஸோ நேச்சுரல் நம்பர் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஒன். ஸோ ஈச் ஒன் ஆஸ் அட்லீஸ்ட் ஒன்ன்றது அவங்க கொடுத்துட்டாங்க, அட்லீஸ்ட் ஒன்னு கொடுத்துருக்காங்க. குட் கலை, குட் ஜாப். ஸோ கலை சூப்பராக ஆன்சர் பண்ணிட்டாரு, கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காரு. ஸோ வாட் ஹேப்பன்ஸ் இஸ் ஈச் ஒன் ஷுட் கெட் ஒன் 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 ஒன். ஏன்னா நேச்சுரல் நம்பர்ஸ்ன்னு சொல்லும்போது மினிமம் ஆஃப் ஒன்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதை சப்ராக்ட் பண்ணால் வாட் வி கெட் இஸ் ஏ பிளஸ் பி பிளஸ் சி பிளஸ் டி இஸ் ஈக்குவல் டு 31. ஓகே, ரெண்டு நேரம் ஈக்குவல் டு 0. பசுமதி இஸ் ஆல்சோ காட் இட் ரைட், வசுமதி இஸ் ஆல்சோ காட் இட் ரைட், பட் மதன் இல்லை தப்பு. ஸோ கிரேட்டர் தான் ஈக்குவல் டு 0. இப்போ தான் இது ஒர்க் அவுட் ஆகும், ஓகேவா? இப்போ தான் ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, ஸோ நவ் வாட் இஸ் தி ஆன்சர் இஸ் 31 பிளஸ் 3. இப்போ தான் ஆன்சர் கரெக்டாக, அந்த 111 சப்ராக்ட் பண்ணுறோம்னா வாட் வி கெட் இஸ் 1, 2, 3 ஆடிட் டு திஸ். ஸோ இட் பிகம்ஸ் 34 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 3 ஃபேக்டோரியல் இன்டு 31 ஃபேக்டோரியல். ஓகே கிளியர், 34 ஃபேக்டோரியல், 31 பிளஸ் 3. ஓகே, ஆன்சர் திஸ். ஓகேவா, கிளியரா? 35 கிடையாது, அந்த நம்பர்ஸில் பிரச்சனை இருந்தது இல்லை. 33 வந்துட்டீங்க, 35 வந்துட்டீங்க, 31 ஃபோர் ஆக்ஷன் மிஸ் பண்ணிட்டீங்க. சார், ஆன்சர் இஸ் 34 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 3 ஃபேக்டோரியல் தெரியும். கிளியர், ஓகே. சி திஸ் இஸ் எனஃப். ஓகே, ஸோ மற்ற கொஸ்டின்ஸ் நாளைக்கு சால்வ் பண்ணலாம். ஓகே, நவ் யூ கேஸ் கேன் கோ ஃபார் யுவர் டெஸ்ட் விச் யூ ஹேவ் ரெகுலர்லி. கிவ் மீ யுவர் அட்டெண்டன்ஸ் இன் லீவ், நத்திங் மோர். ஓகே, தேங்க் யூ ஸோ மச் ஃபார் டைம் அண்ட் பேஷன்ஸ். ஓகே, கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன் டுநைட் ஆஸ் சூன் அஸ் ஐ கெட் திஸ் திங் மை வீடியோ கெட்டிங் வெப் எக்ஸில் வந்தோடனே அல் அப்லோட் தோஸ் வீடியோஸ். ஓகே.
No worry, you can watch those videos tonight. I'll upload them. Okay, clear? You guys can watch it on YouTube. Don't worry. I'll share it on YouTube. So thank you. I'm just closing this, okay?